Assalamualaikum, welcome to sarasanaskitchen. இன்னைக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா ரம்ஜான் Eidspecial தான் பண்ண போகிறோம். மோஸ்ட்லி எல்லோரும் ருமானி சேமியா தான் செய்வாங்க ரம்ஜான் ஈத்க்கு. நாங்கள் கூட அதுதான் செய்கிறோம், பட் வித் ஒரு ட்விஸ்டட் வெர்ஷன்னு சொல்லலாம். நாங்கள் இது வந்து ஒரு பேர்ட்ஸ் நெஸ்ட்டில் ஸ்வீட்ஸ் சர்வ் பண்ணுற மாதிரி செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு அண்ட் ருமானி சேமியா மாதிரி டேஸ்ட் இருக்கும், பட் சர்வ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அண்ட் யூனிக் ரெசிபி கூட. இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ரெசிபி. உங்களுக்கு இந்த ரெசிபி ஃபுல் வீடியோ லிங்க்லாம் நாங்கள் ஷூட் பண்ணிக்கோ, நான் அது யூடியூப்பில் போஸ்ட் பண்ணிவிட்டேன். நான் அந்த லிங்க் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டு sarasanaskitchen. தேங்க்யூ, பாய்.